வணக்கம் எல்லாருக்கும். இப்போ சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஈஸியாக ஒரு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 1/2 kg சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பெரிய வெங்காயம், ஒரு 4 பெரிய தக்காளி, 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறம் அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம் எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து சும்மா கொஞ்சோண்டு தக்காளி, அப்புறம் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், இது எல்லாத்தையுமே மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மிளகு, சோம்பு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு போட்டு இந்தளவுக்கு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி அதில் என்னென்ன போட்டுக்கோன்னா வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிட்டு, இப்போ தக்காளியும் சேர்த்துருக்கேன். சேர்த்து இது மூணுத்தையும் நல்லா வதக்கிடணும். அதாவது ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு, இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்ச சிக்கனையும் போட்டுட்டு அது கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு, அதுக்கப்புறமா அதில் மிளகாத்தூள், மஞ்சள்தூள் போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா நான் இந்த ஸ்பூனால் ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதில் தண்ணி ஊற்றிடலாம். கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்தளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு, இப்போ இதில் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்பு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் நேரம் கொதிச்சோன்னா பார்க்கலாம். இப்போ மூடி வச்சு ஒரு 1/4 மணி நேரமாக நல்லா கொதிக்குது. இப்போ எப்படி இருக்குன்றது பார்த்தீங்களா? கிரேவி நல்லா கொதித்து ஊற்றின எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டு கிண்டி ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் கிரேவி நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கு நல்லா சைடிஷாக இருக்கும். அப்புறம் இட்லி, தோசை கூடயும் சாப்பிட்றதுக்கு நல்லா சைடிஷாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ற கமெண்ட் சொல்லுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ரேஷன் அரிசியில் எப்படி இட்லிக்கு மாவு அரைக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். எல்லோரும் ஒரு டம்ளர் உளுந்துக்கு 1 பங்கு உளுந்துக்கு 4 பங்கு அரிசியில் தான் இட்லிக்கு மாவு அரைச்சி பார்த்துருக்கீங்க. ஆனால் நம்ம வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா 1 பங்கு உளுந்துக்கு 10 பங்கு அரிசியில் எப்படி மாவு அரைக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனலை அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.